அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க சைட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் கிருஷ்ணர் கோவில். கிளைண்ட் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்டாங்க. சைட்டில் ப்ளம்பிங் ஒர்க் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மொத்தம் இந்த ரெசிடென்ஷியல் பங்களாவில் மொத்தம் 6 பாத்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 3, ஃபஸ்ட் ஃப்ளோரில் 3. ட்ரெஸ்ஸிங் ரூம், பாத்ரூம். இதில் வாட்டர் லைன்லாம் மார்க் பண்ணியிருக்கோம். ப்ரெஷர் லைன், கிராவிட்டி லைன், ஹீட்டர் லைன், ரிட்டர்ன் லைன், ஹீட்டர் வாட்டர் ரிட்டர்ன் லைன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஷவர் ஏரியா, டைவர்ட்டர், 2-way டைவர்ட்டர், தெர்மோஸ்டேட்டிக். வாட்டர் இன்லெட் பாயிண்ட் வித் கண்ட்ரோல் வால்வோட. இடபிள்யூசி கிளாஸ்ட் ஏரியா அந்த இடம், இந்த பக்கம். இதில் கிராவிட்டி லைன் மட்டும் வந்துடும். வாஷ் பேஷன் ஏரியா. இதில் ப்ரெஷர் லைன், ஹீட் வாட்டர் ரிட்டர்ன். ஆக மொத்தம் 3 லைன் வந்துடும் இதில். அப்படியே அடுத்த பாத்ரூம் போனோம்னா அங்கேயும் மார்க் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டாய்லெட் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் ஏரியா, ரைட்டில் வாஷ் பேஷன், சென்டரில் கிளாசட். இது ஷவர் ஏரியா. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தோம்னா அதில் 3 பாத்ரூம் இருக்குது. ஐசைட் வாஷ் பேஷன், சென்ட்ரலில் கிளாஸட் ஏரியா. அது இது ஷவர் ஏரியா லெஃப்ட் சைடில். தெர்மோஸ்டாட்டிக் டைவர்ட்டர், ஷவர் பாயிண்ட், ஸ்பவுட். வாட்டரோட இன்லைன், இன்லெட் லைன் வித் கண்ட்ரோல் வால்வ். இந்த பாத்ரூம்லையும் கிராவிட்டி லைன், ப்ரெஷர் லைன், ஹீட்டர் ரிட்டர்ன் லைன். மொத்தம் 4 லைன் வரும் இதில். அப்படி அடுத்த பாத்ரூம் போகலாம். இது ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா. ரைட் சைடில் வாஷ் பேஷன், சென்ட்ரு ஏரியாவில் வந்து இடபிள்யூசி கிளாசட். லெஃப்ட் சைட் பக்கம் ஷவர் ஏரியா. இது அப்படியே மார்க் பண்ண போகிறாங்க. அடுத்து எக்ஸ்க்ளூசிவ் டாய்லெட். இதில் இந்த ஏரியாத்தில் வந்து வாஷ் பேஷன் வருது. அடுத்து ஒரு யூரினல் வருது. இதில் கிளாஸட் ஏரியா. இந்த இடத்துல பாத் டப் வருது.
இன்னும் ஒன்று இங்கே இன்னும் ஒன்று ஒரு 5 அடி இந்த மட்டும் சொல்லுதா போதுப்பா. ஃபுல்லாக போட்டால் பத்தாதுப்பா. சின்ன சின்ன பிட்டு தானே. அஞ்சு அடியை மட்டும் சுற்றி அடித்தோம்னா போதுப்பா. சீக்கிரம் சீக்கிரம் லேட்டாக போச்சு. 5 மணிக்கு கிளம்ப மாதிரி 6 மணியாக போச்சு. 1.5 மணி நேரம். ஆனால் எங்களை நீங்கள் ரெடியா ரெடியா ஃபஸ்ட்டு அடிங்க ஆ